நீ இல்லாத நாளல்ல நாளாகுமா, நீ இல்லாத வாழ்வல்ல வாழ்வாகுமா. யோவான் 13:27 அந்த துணிக்கையை அவன் வாங்கின பின்பு சாத்தான் அவனுக்குள் புகுந்தான். இப்படி உணர்வடையாமல் இருதயத்தை கடினப்படுத்தினதுனால சாத்தானுக்கு இடம் உண்டாகிவிட்டது. அவன் வீடு பெருக்கி ஜோடிக்கப்பட்டிருக்கிறத கண்டு சாத்தான் வந்து குடிப்பு வந்தான். யூதாசின் முடிவு, யூதாசின் இருதய கடினம் பிசாசுக்கு இடம் உண்டாயிற்று. தேவ சமூகத்தை விட்டு, இயேசுவின் சமூகத்தை விட்டு, அந்த கடைசி ராபோஜனத்தை விட்டு அவன் விலகி இருளுக்குள்ளே போனான், இருட்டாகவே மாறிவிட்டான். சாத்தான் ஒரு மனுஷனுக்குள்ள எப்படி வருமானதுக்கு யூதாசன் நல்ல காரணம். வாலிப தம்பி தங்கச்சி நல்லா கவனிக்கணும், விளையாட்டு கிடையாது வாழ்க்கை. பிசாசுக்கு இடம் கொடாமல் இருங்கள் என்று Ephesians 4:27 பவுல் சும்மா எழுதல. சாதாரணமா நினைக்காதீங்க, விளையாட்டு நினைக்காது, பிசாசோடு விளையாடாதீங்க, பாவத்தோடு விளையாடாதீங்க. சாத்தான் எப்படி ஒரு மனுஷன் ஆட்கொள்றான் பாருங்க. நீங்கள் யோவான் 13:2 சாத்தான் முதலில் தூண்டினான். முதல்ல சாத்தான் இருதயத்தை தூண்டுவான். வாட்ஸ்அப்புக்கு நேரா, ஃபேஸ்புக்கு நேரா, ஆபாசத்துக்கு நேரா, அசுத்தத்துக்கு நேராக, அருவறுப்புக்கு நேராக, தகாதவளை பார்க்கும்படி பேசும்படி தூண்டுவான். சிந்தையை தூண்டுவான். சிந்தை அதுதான் இச்சை, பாவம் பிறக்கிற இடம். இச்சையானது கர்ப்பந்தரித்து பாவத்தை பிறப்பிக்கும்னு யாக்கோபு சொன்னார் பாருங்க. ஆக அந்த சிந்தைத்தான் பயங்கரமானது. 12 சிஷ்யர்கள் ஒருவனாக இருந்தவன், ஜெபம் பண்ணி தெரிந்து கொள்ளப்பட்டவன், வரம் பெற்றவன், பிரசங்கத்தை கேட்டவன், பிரசங்கித்தவன், பிசாசு விரட்டினவன், அற்புதம் செய்தவன், இயேசுவோடு 3 வருஷம் இருந்தவன், இயேசுவால் நேசிக்கப்பட்டவன், பாதங்களை கழுவ பெற்றவன், பிசாசாவே மாறிட்டான். ரட்சிக்கப்பட்ட தேவ ஜனமே, நீங்க பிசாசா மாறப்படாது. பிசாசு உங்கள் சிந்தையை தூண்டுவதுக்கு இடம் தராதிருங்க, அவன் புகுந்து கொள்வதற்கு இடம் தராதிருங்க. ஆண்டவரை சார்ந்து விசுவாசித்து ஆக ரத்தம் சிந்தினாலும் பாவத்துக்கு விரோதமா போராடுங்க. அதுக்கு பேர் தாங்க பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்க. கவனமா இருந்து பாவத்தை எதிர்த்து நில்லுங்க, பிசாசு எதிர்த்து நில்லுங்க. கர்த்த கொடுக்கிற வாய்ப்பை பயன்படுத்துங்க, வாய்ப்புகளை இழந்துடாதீங்க, வாய்ப்புகளை உதைத்து தள்ளாதீங்க. யோதாசின் சுபாவம் நமக்கு வராமல் காத்துக்கொள்ள கர்த்தர் உதவி செய்வாராக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.